ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அது என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க? ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு உங்களுக்கு க்ரீன் சிக் கண்ட்ரோல் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஸோ பேருங்கும் போது என்ன பட்ஜெட் வரும் ப்ரோ? க்ரீன் சிக் கண்ணூர் அண்ட் எல்லோ க்ரீன் சிக் கண்ணூர் பேர் உங்களுக்கு வந்து காக்டெயில்ஸ் எடுத்துட்டிங்கன்னா லுட்டினோலாம் இப்போ ரொம்ப ப்ரைஸ் டவுன் ப்ரோ. உங்களுக்கு நெக்ஸ்ட் அவுட்லாம் உங்களுக்கு ஒரு ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு பேர்ட் ஃபார்முக்கு வந்திருக்கோங்க. இந்த பேர்ட் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் சங்கனூரில் இருக்குது. ஸோ இந்த பேர்ட் ஃபார்ம் தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே வந்து ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட் டர்ம் பேர்ட்ஸ் எல்லாமே ஸ்பெஷலாக அவர் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸ்மால் கன்வர்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா சன் கன்யூர், லார்ஜ் கன்யூர்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஸ்மால் கன்வர்ஸ் இருக்குது. அந்த ஸ்மால் கன்யூர் பேர்ட்ஸ் எல்லாமே இங்கே 2000 rupeesலேருந்தே வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸாக கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் நிறைய எக்ஸாட்டிக் ஃபார்ம் விசிட்ஸ் அண்ட் கெனல் விசிட்ஸ் எல்லாம் இருக்கும். போய் பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஒரு வேலை ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் வேணும்னாலும் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கூட சேட் பண்ணலாம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கூட வந்து கோபால் ப்ரோ இருக்கார். அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் ப்ரோ. நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ பிஃபோர் நம்ம வந்து ஃபார்மை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஃபார்ம் வரணும்னா எப்படி வரணும் ப்ரோ? கண்ணப்ப நகர் 4th Street. ஓகே ப்ரோ. கணபதியிலேருந்து வந்தால் டுவர்ட்ஸ் வந்து நீங்கள் மேட்டுப்பாளையம் ரோடு போகிற வழியில் கண்ணப்ப நகர் ஜங்ஷன் வந்துடும். நீங்கள் மேட்டுப்பாளையம் சைட்லேருந்து வந்தீங்க, மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஓகே, ஏற்காமணிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கண்ணப்ப நகர். ஓகே, கண்ணப்ப நகரில் 4th Street. எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க ப்ரோ ஃபார்மை? ஒரு 5 years ஆச்சு. 5 years ஆச்சு ப்ரோ. ஃபார்ம் வந்து என்னென்ன பேர்ட்ஸ் பார்க்கலாம் ப்ரோ? ஸ்மால் கன்யூர்ஸ் இருக்குது, சன் கன்யூர்ஸ் இருக்குது, காக்டெயில்ஸ் இருக்குது, ஓகே, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, அப்புறம் இல்லை பஜ்ஜீஸ் இருக்குது. ஓகே ப்ரோ. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்? லாஸ்ட் டைம் பார்த்ததுக்கு இப்போ பார்க்குறக்கும் நம்ம பேர்ட்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் கேஜஸ்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, அவ்வளோதான் ப்ரோ. சூப்பர் ப்ரோ. ஆக்சுவலாக நல்லா ஃபார்ம் போயிட்டுருக்கு. ஓகே ப்ரோ. லாஸ்ட் டைம் வீடியோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நம்ம சூப்பர் ரெஸ்பான்ஸ். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இனி வந்து ஹேண்ட் டர்ம் பண்ணி பேர்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா? கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. ஓகே ப்ரோ. சேம் பண்ணி பேர்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஹேண்ட் டர்முக்கு பேர்ட் கட்டாலும் கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? கொடுத்துட்ருக்கோம். ஹேண்ட் ஃபீடிங் சிக்காவும் கொடுக்குறோம். ஓகே ப்ரோ. ஹேண்ட் ஃபீடிங் சிக்காவும் கொடுக்குறோம், நம்ம டேம் பண்ணியும் கொடுக்குறீங்க. ஸோ இப்போ ஒரு ஹேண்ட் டர்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அது என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க? ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு உங்களுக்கு க்ரீன் சிக் கண்ட்ரோல் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2000லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். 2000 rupeesலேருந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்காக எந்த டேஸ்லேருந்து கொடுப்பீங்க ப்ரோ? அது ஒரு 35 daysலேருந்து கொடுத்துருவீங்க. ஓகே, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் உங்கள்கிட்ட. ஆமாம் ப்ரோ. ஸோ நம்ம ஃபார்மில் இருக்க பேர்ட்ஸ் பார்த்துக்கலாங்களா? பார்த்துலாம் ப்ரோ. ஸோ இவங்க என்ன பேர்டு ப்ரோ? இவங்க ஸ்மால் கன்யூர்ஸ் ப்ரோ. நம்மள்கிட்ட வந்த நெஸ்ட் அவுட் சிக்ஸ். ஓகே. என்னென்ன இருக்குங்க உள்ள ப்ரோ? இப்போ பைனாப்பிள், க்ரீன் சிக் கன்யூர் இருக்காங்க, அப்புறம் எல்லோ சைடர் இருக்காங்க. ஓகே. ஸோ இவங்க பேராக்கெட்டாலும் செமி அடல்ட்ஸ், பேராக்கெட்டாலும் கொடுத்துடலாம் ப்ரோ. ஓகே. ஸோ பேருங்கும் போது என்ன பட்ஜெட் வரும் ப்ரோ? க்ரீன் சிக் கன்யூர் அண்ட் எல்லோ. க்ரீன் சிக் கன்யூர் பேர் உங்களுக்கு வந்து 6000 அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ. ஓகே, டிஎன்ஏ போட்டு கொடுத்துருலாம். டிஎன்ஏ போட்டு கொடுத்துருவாங்க. ஓகே. தென் எல்லோ சைடட் அந்த மாதிரி எல்லோ சைடு க்ரீன் சிக் வந்து எல்லோ சைடு கன்யூர்னா உங்களுக்கு ஒரு 8000 9000 அந்த ரேஞ்ச் 8000 வரும். ஓகே. இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் டவுனில் இருக்கனால கொஞ்சம் ப்ரைஸஸ் எல்லாம் அப்படி இருக்குது ப்ரோ. ஓகே. அதிலலாம் 10,000 பிலோவில் வந்து சிக்ஸே பேர்ட்ஸே கிடையாது. ஓகே. உங்களுக்கு க்ரீன் சிக் கன்யூர் எடுத்துக்கிட்டாலுமே 9000 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஓகே. மார்க்கெட் கொஞ்சம் டவுனில் இருக்கனால அப்படி இருக்குது. ஓகே. நெக்ஸ்ட் ப்ரோ? நெக்ஸ்ட்டு ஆஃப்ரிக்கன்ஸ் இருக்குது ப்ரோ. ஆஸ் யூஷுவல் நம்ம ஆஃப்ரிக்கன்ஸும். ஓகே. ஆஃப்ரிக்கன்ஸும் நெஸ்ட் அவுட் ஆச்சுன்னா நாங்கள் அதை மொத்தமாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீடிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ப்ரோ. அது மொத்தமாக நெஸ்ட் அவுட் ஆகிறதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஒன்றா சேல் பண்ணிடுறோம். ஓகே. இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்களே ப்ரோ, லைக் இண்டிவிஜுவல் பேர் இருக்கும்போது தான் ப்ரீட் ஆகும். பட் இங்கே காலனிலே நீங்கள் ப்ரீட் பண்ணி காலனிலே நல்லா ப்ரீட் ஆகுது ப்ரோ. நல்ல ஒரு பேர்ட்ஸும் நல்ல ஒரு 5-6 ஆகுது மினிமம் இதாகுது, கிடைக்குது. இவங்க என்ன பேர்ட்ஸ் ப்ரோ? ஆஃப்ரிக்கன் வெரைட்டியில் இவங்க மாவுமாஸ் சொல்லுவாங்க. ஓகே. எல்லாமே ரிங் வெரைட்டி தான் ப்ரோ. எல்லாமே ரிங் வெரைட்டி தான். ஓகே. ஸோ ஃபீடிங் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ப்ரோ டிஃப்ரென்ஸ் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கும் ஸ்மால் கன்யூர்ஸ்? ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை ப்ரோ. எல்லாமே அவங்க கன்யூர்ஸ் ஸ்மால் கன்யூர்ஸ் என்ன சாப்பிடுவாங்களோ அது அப்படியே ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸும் சாப்பிடுவோம். ஓகே. நீங்கள் பஜ்ஜீஸ் போகும்போது அது அப்படியே டவுன் ஆகும். ஓகே. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் அப்படி ஃபீடிங் டைப் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா சன் வரைக்குமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் லாரி அந்த மாதிரி வெரைட்டிஸ் போகும்போது தான் அவங்களுக்கு ஃபீட்ஸு வேரியண்ட் ஆகும். ஓகே. பேர்ட்ஸ் வந்து ப்ரீடிங்க்கு கரெக்டான மந்த்ஸ் ஆர் ஏஜ் அந்த மாதிரி இருக்குங்களா? 1.5 yearsல ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ. ஸ்மால் கன்யூர் 1.5 yearsல ஸ்டார்ட் ஆகும். ஓகே. சன் கன்யூர்லாம் 2.5 yearsல ஸ்டார்ட் ஆகும். 2.5 years ஆகும். 2.5 years ஆகும். ஓகே. ஸோ இப்போ ஒரு ப்ரீடிங் இப்போ 1.5 yearsல ஆகுதுன்னா செகண்ட் ப்ரீடிங்க்கு ரெஸ்ட் கொடுக்கணுங்களா எப்படி?
ஒரு ப்ரீடிங்க்கு செகண்ட் ப்ரீடிங் ரெஸ்ட் தேவையில்லை ப்ரோ. 2 ப்ரீடிங்க்கு ஒரு தடவை நல்ல ஒரு லாங் ரெஸ்ட் கொடுக்கணும். லாங் ரெஸ்ட் கொடுக்கும். ஒரு 2 மந்த்ஸ்லேருந்து 4 மந்த்ஸ் வரைக்கும் லாங் ரெஸ்ட் கொடுக்கணும். ஆக்சுவலாக பேர்ட்ஸ் வந்து அதுக்கு தேவையான ரெஸ்ட்டை அதுவாகவே எடுத்துக்கும் ப்ரோ. நாமளாக ஸ்பெசிஃபிக்காக ரெஸ்ட் கொடுக்கணும்னு இல்லை. அதுக்கு தேவையான இம்யூனிட்டிஸை நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா, மல்டி விட்டமின்ஸை நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா, இட் மீன்ஸ் மெடிசனாக இல்லை, நம்ம கொடுக்குற டயட்லேயே வந்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுவே எடுத்துக்கும். அதால் முடியலைங்கிறப்போ அதுவே ரெஸ்ட் கொடுத்துக்கும். ஓகே, நம்ம அப்படி ரெஸ்ட்டே இல்லாமல் ஒரு பேர்ட் எக் வச்சுட்டே இருக்குன்னா நாம் அது கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுத்துருவோம். இயர்லி ஒன்ஸு ஒரு தடவை கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுத்துருவோம். இல்லைன்னா அதுவாகவே ஒரு 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸு அது மாதிரி ரெஸ்ட் அதுவே எடுத்துக்கும். ஒரு கேப் விடும், ஒரு நல்ல லாங் கேப் விட்டு அப்புறம் மறுபடியும் பிரீடாக ஆரம்பிச்சிடும். ஓகே, காக்டெயில் ப்ரோ. அல்பினோவும் லூட்டினோவும் போட்டிருக்கேன் பேர் பண்ணி. ஓகே ப்ரோ. மேல் என்ன ப்ரோ? அல்பினோ மேலு, லூட்டினோ ஃபீமேல். இவங்களுக்கு சிக்ஸ் எந்த மாதிரி வருவாங்க ப்ரோ? இவங்களுக்கு சிக்ஸ் அல்பினோ வரும், லூட்டினோ வரும் ப்ரோ. மேக்ஸிமம் 90% வந்து லூட்டினோ தான் வரும். லூட்டினோ வருது. ஆல்பினோ இப்போ 3 சிக்கு வருதுன்னா அதில் ஒரு சிக்கு அல்பினோ வரும், இல்லை 3மே லூட்டினோவும் வரும். ஓகே ஓகே, அந்த மாதிரி தான் வரும் ப்ரீடாக. சரி சரி ப்ரோ. இப்போ காக்டெயில் எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட என்ன ப்ரைஸில் இருந்துச்சு ப்ரோ? காக்டெயில்ஸ் எடுத்துட்டிங்கன்னா லூட்டினோலாம் இப்போ ரொம்ப ப்ரைஸ் டவுன் ப்ரோ. உங்களுக்கு நெக்ஸ்ட் அவுட்லாம் உங்களுக்கு ஒரு 1500லேருந்தே கிடைக்குது. 1500லேருந்து லூட்டினோ கிடைக்குது. ஓகே, காக்டெயில் டேம்டுனா உங்களுக்கு வந்து 2500. ஓகே, ஸோ லூட்டினோஸ்லேருந்து கிடைக்குது. ஓகே, இவங்க சிக்ஸ் இருக்குல்ல ப்ரோ? இருக்குது ப்ரோ. இவங்க சிக்ஸ் தான் நம்ம அந்த லாஸ்ட் கேஜில் போட்டிருக்கோம். இந்த ஒரு கிரே தவிர மீதி எல்லாமே இவங்களோட சிக்ஸ் தான் ப்ரோ. கிரே தவிர மீதி எல்லாம் இவங்களோட சிக்ஸ். ஓ, ஆல்பினோவும் இவங்க எல்லாமே வைல்டு தான் நெஸ்ட் அவுட்ஸு. டேம் பண்ணதெல்லாம் சேல் பண்ணிட்டோம். ஓகே ஓகே, இவங்க வைல்டை மட்டும் இங்கே ஆனவங்களை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஓகே ஓகே ப்ரோ. இவங்க க்ரீன் சிக்கும் எல்லோ சைடும் ப்ரோ. க்ரீன் சிக்கும் எல்லோ சைடும். ஓகே ஓகே ப்ரோ. ஸோ இதை தான் சொன்னேன், க்ரீன் சிக் போக எல்லோ சைடட் போட்டாலும் மாற்றி போடுறோம். க்ரீன் சிக்கும் எல்லோ சைடடும் போடலாம். ஓகே, பைனாப்பிளும் எல்லோ சைடடும் போடலாம். ஓகே, நீங்கள் க்ரீன் சிக்கும் பைனாப்பிளும் போடக்கூடாது. க்ரீன் சிக் எல்லோ சைடட் போட்டிங்கன்னா ஒன்று க்ரீன் சிக் வரும், இல்லைனா பைனாப்பிள் வரும். சரி, எல்லோ சைடட் வரும். இப்போ நீங்கள் இதே வந்து நீங்கள் பைனாப்பிளையும் க்ரீன் சிக்கையும் போட்டிங்கன்னா அது பைனாப்பிள் ஹெட்டில் வந்து ஒரு பிளாக் பேச்சஸ் மாதிரி வந்து எல்லோ சைடட் போடும்போதே வரும். ஆனால் அவ்வளோ கரெக்டாக வராது, நிறையா அதிகமாக வராது. இப்போ நீங்கள் இதுவே வந்து நீங்கள் க்ரீன் சிக் கொண்டே போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெட்டில் வந்து அந்த பிளாக் பேச்சஸ் அதிகமாக வந்துடும். பைனாப்பிளோட அந்த கிளாரிட்டி குறைஞ்சிரும். ஓகே ஓகே, அதனால் க்ரீன் சிக்கை டேரெக்டாக பைனாப்பிளோட போடுறதில்ல. எல்லோ சைடட் போட்டாலே அது வரும், ஆனால் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த செஸ்ட்டில் இருக்க எல்லோலாம் அந்த எல்லோனஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து கொஞ்சம் பேர்ட் பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும் எல்லோ சைடடும் பைனாப்பிளும் போடும்போது. ஓகே, க்ரீன் சிக்கோட போட்டிங்கன்னா அப்படி இருக்காது. ஓகே ஓகே. இவங்க வந்து பைனாப்பிளும் பேர் பண்ணியிருக்கேன் ப்ரோ. ஓகே, பைனாப்பிளில் ரெட் ஃபேக்டர். இவங்க 2 பேருமே ஹைப்பர் ரெட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா டெயில் கிட்டேயே அந்த பேக் பாடியிலே பின்னாடியே உங்களுக்கு நல்லா இந்த ரெட் பேச்சஸ் வந்திருக்கும். கரெக்ட். அந்தளவுக்கு நல்லா ஹைப்பர் ரெட்டு. எல்லோ டாமினண்ட்டும் கூட. நல்லா எல்லோவும் நல்லா பிரைட் எல்லோவாக இருப்பாங்க. ஓகே ஓகே. ஸோ இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் இம்போர்ட்டட் ப்ரீட் ப்ரோ. அப்படிங்களா? இப்போ இவங்களுக்கு ஃபீடிங் போடுறீங்கன்னு வைங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ. ரெகுலராக நீங்கள் வைக்கிறது இல்லாமல் ஸ்பெஷல் ஃபுட் இந்த கலரைசேஷனுக்காக வைப்பீங்களா? கலரேஷனுக்காகனு ஸ்பெஷல் ஃபுட் எதுவும் இல்லை ப்ரோ. ரெகுலராக கொடுக்குற டயட்டே நல்லா ஹெல்த்தியானதாக கொடுத்தோம்னா அதுலேயே அவங்க கலரேஷன்லாம் டெவலப் ஆகிடுவாங்க. ஓகே ஓகே ப்ரோ. தேவைப்பட்டால் மட்டும் மெடிசின்ஸ் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப பேர்டு ரொம்ப டல்லாக இருக்காங்க அந்த மாதிரி வரும்போது ஆஸ்ட்ரோவேட்டு இம்ரால் அந்த மாதிரி கொடுத்து கொஞ்சம் க்ரோ பண்ணி வச்சுக்குவோம். ஓகே, தேவைப்பட்டா பேர்டு டல் ஆகிட்டாங்க ரொம்ப வீக் ஆகிட்டாங்கன்னா மட்டும், இல்லைனா நேச்சுரல் ஃபுட்ஸ் மட்டும்தான் ப்ரோ. ஏன் ப்ரோ இவங்களுக்குலாம் ஃப்ரூட்ஸ் வைக்க தேவையில்லையா? ஃப்ரூட்ஸ் நான் கொடுத்து பழக்கல ப்ரோ. ஃப்ரூட்ஸு சீக்கிரம் இன்ஃபெக்ட் ஆகிடும் பேர்ட்ஸுக்கு. ஓகே, அதனால் நான் கொடுத்து பழக்கல. மோஸ்ட்லி ப்ரீடர்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரூட்ஸ் வைக்கிறாங்க ப்ரோ. நான் வைக்கிறதில்ல ஃப்ரூட்ஸ். ஓகே ஓகே ப்ரோ. ப்ரோ இவங்க என்ன பேர் ப்ரோ? இவங்க பைனாப்பிளும் எல்லோ சைடும் ப்ரோ. முதல்ல சொன்ன மாதிரி பைனாப்பிளும் எல்லோ சைடும் பேர் பண்ணி போட்டிருக்கோம். ஓகே சரி ப்ரோ. ஸோ இவங்கள டிஎன்ஏ மாட்டி அந்த ரிங்கு போட்டுருவீங்க இல்லை ப்ரோ? அதை வச்சு ரிங் மாட்டி டிஎன்ஏ எடுத்துருவோம் ப்ரோ. ஓகே, அதை வச்சு மேல் ஃபீமேல் போட்டுருவோம். டிஎன்ஏ செக் பண்ணிட்டோம்னா வீட்டாஜெனிக்ஸில் கொடுப்போம். கொடுத்து டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்தோன்னா மேல் ஃபீமேல் செக் பண்ணிவிட்டு பேர் பண்ணிடுவோம். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் எடுத்துட்டிங்கன்னா எது வரைக்கும் கொடுப்பீங்க ப்ரோ? ப்ரோ தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்தலாம் ப்ரோ. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிக்க முடியும் ப்ரோ. ப்ரோ இவங்க என்ன பேர் ப்ரோ? இவங்க எல்லோ சைடு பேர் ப்ரோ. ரெட் ஃபேக்டர்ஸு. சரி. இவங்க அவங்களோட சிக்கோட இருக்காங்க. ஒரு சிக் இருக்குது. அது ஒரு சிக் அதோடது. ஓகே. மார்க்கெட்டில் எது ப்ரோ இப்போது? இல்லை மார்க்கெட் டல்னு சொன்னீங்க, பட் யூஸ்வலாக எது விரும்புகிறாங்க ப்ரோ கன்யூஸ் பொறுத்த வரைக்கும்? கன்யூஸ் பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் ஃப்ரீயாக இருக்குது. ஸ்மால் கன்யூஸ் எல்லாருமே நல்லா விரும்புகிறாங்க ப்ரோ. ஓகே. இப்போ சன் கன்யூர்னால் எல்லாருக்குமே ஒரு அந்த கிரேஸ் இருக்கும் இல்லையா? ஆமாம். கன்யூர்ஸில் வந்து ரொம்ப விரும்புறது சன் கன்யூர்ஸ் தான். ஸ்மால் கன்யூர்ஸ் வந்து இப்போ அந்த எல்லோ சைடு பைனாப்பிள்லாம் வந்து ரொம்பவே எல்லோரும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
பட்ஜெட் ஃப்ரீயாக இருக்கனால. இன்னும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும்னா உங்களுக்கு க்ரீன் சிக்கன் இது. க்ரீன் சிக்கன். ஆமாம். இவங்க சன் கனூர் இல்லை ப்ரோ? ஆமாம் ப்ரோ, சன் கனூர். ஓகே. இப்போ சன் கனூர் வந்து நம்மக்கிட்ட என்ன பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ? சன் கனூர் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கனாக உங்களுக்கு ஒரு 7-5-8 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ. ஓகே. அதே 10-12 இருந்துச்சு. இப்போ பட்ஜெட் மார்க்கெட் இறங்கியிருக்கனால 7-5லேருந்தே கிடைக்குது ப்ரோ. ஓகே. 7-5லேருந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸு. ஓகே. உங்களுக்கு டேம்டுனா ஒரு 10 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். 12 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சன் கன்யூஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அதோட கிரேஸ் மட்டும் இன்னும் குறையில ப்ரோ. மற்ற எல்லா கன்யூஸ்க்கும் உங்களுக்கு மார்க்கெட் இறங்கி ஏறிட்டு தான் இருக்குது. சன் கன்யூஸ் மேலே இருக்கிற அந்த ஒரு அட்ராக்ஷன், அவங்களோட கலரேஷன், அவங்க கொடுக்குற அந்த பாண்டிங் வந்து வேறு எந்த பேர்ட்ஸும் கொடுக்க முடியாது ப்ரோ. நீங்கள் எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் உங்களை திரும்ப வெளியே எடுத்து நீங்கள் பழகுனீங்கனாலும் உங்ககிட்ட லாஸ்ட்டாக நீங்கள் எப்போ விட்டீங்களோ அந்த பாண்டிங் அப்படியே திரும்ப எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. நீங்கள் மற்ற பேர்ட்ஸ்லாம் கூட நீங்கள் ஒரு 10 days 20 days அப்படின்னு விட்டுட்டு எடுத்தீங்கன்னா பயப்படுவாங்க. அந்த மாதிரி பிஹேவியர்ஸ்லாம் இவங்ககிட்ட இருக்காது. நீங்கள் எவ்வளோ நாள் கழித்து எடுத்தீங்கனாலும் கூட இவங்க உங்ககிட்ட அந்த பாண்டிங்கை விடாமல் கண்டினியூ பண்ணுவாங்க. நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். அதுவும் இல்லாமல் இவங்க கலரேஷன், அந்த லுக்கு, இவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸு எல்லாமே வந்து இந்த சன் கனூர் மேலே ஒரு தனி கிரேஸை உருவாக்கி வச்சிருக்கு. இவங்களுக்குன்னு ஒரு ஃபீல்டே உருவாக்கி வச்சிருக்கு. கரெக்ட். அதனால் சன் கனூர் எப்போவுமே நல்ல ஒரு பேர்டு, நல்ல ஒரு பாண்டிங் உள்ள ஃபேமிலி. டேமிங் பேர்டில் ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருக்கிறதுல பெட்டர் பேர்டுனா சன் கனூர் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக வந்து நம்ம கூட கோபாலண்ணா அண்ட் கோபாலனோட ஃபார்மை வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற பேர்ட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து ஸ்மால் கனூர் ஆர் வந்து சன் கனூர் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அது கோயம்புத்தூரில் இல்லை தமிழ்நாட்டில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அண்ணாவை ரீச் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு கால் பண்ணுற ஹவர்ஸ் எதாவது இருக்குங்களா? இல்லை, கால் பண்ணலாம். நீங்கள் மோஸ்ட்லி ஒரு 6 o'clock மேலே கால் பண்ண சொல்லுங்கள். ஈவினிங் 6 8 அந்த டைமில் கால் பண்ணாங்கன்னா நான் ஓகேண்ணா. ஸோ ஈவினிங் 6 to 8 அந்த டைமில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கால் எடுப்பார், இல்லை வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஸோ இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். until then bye bye, thank you.